எல்லாருக்கும் அட்வான்ஸ் தீபாவளி வாழ்த்துக்கள். நம்ம தீபாவளி ஸ்பெஷல்ல நீங்க என்ன கற்றுக்க என்ன டெமோ செய்ய போறோம்னாக்கா ப்ரெஷர் குக்கர்ல சிக்கன் கோழி ரெண்டாம் கோழி ரெண்டாம் செய்யணும். பொதுவா வந்து நம்ம தீபாவளி இதெல்லாம் செய்வோம் தானே. அதுக்கு முன்னாடி என்ன அறிமுகப்படுத்திக்கிறேன். என் பேர் கனிகி, என் பாட்டு பேர் ஜெயக்குமார். எனக்கு இந்த அருமையான பொன்னான வாய்ப்பு. ஸோ எனக்கு வந்து பார்ட்னர்ஷிப்பா ஜாயின் பண்ணி எனக்கு டெமோ வழி நடத்த வராங்க நம்மளோட கமிஷன் சிவபுரி சார், நம்மளோட பத்மாவதி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம தீபாவளி ஸ்பெஷலா வந்து நம்ம நொக்ஸா குக்கர்ல வந்து எப்படி அட்ஜஸ்ட் பண்ணலான்ட்டு காமிக்க போறேன். ஓகே, இதுல எல்லாரும் வந்து கண்டு கழியுங்கள். ஓகே ஓகே, இப்ப நம்மளுக்கு தெரியும் எல்லாருக்கும் இந்த மாசம் தீபாவளி வந்து நொக்ஸா குக்கர்ல வந்து ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு. ஓகே, ப்ரொமோஷன் நான் அப்புறம் செஞ்சுக்கிட்டே உங்களுக்கு வச்சுக்கிறேன். நம்ம டைம் சேவ் பண்ணோம். ஓகே, இன்னைக்கு நான் வந்து நான் பேசுறது விளங்குதெல்லாம் கரெக்டா சொல்லியிருக்கேன். உங்களோட இதுல ஃபீட்பேக் கொடுங்க. ஓகே, இன்னைக்கு நான் வந்து கோழி ரெண்டாம் செய்ய போறேன். அதுக்கு தேவையான ஜாமான் ஒரு கோழி. நான் வந்து ஐஎம் டூ வந்து ஒரு கோழி ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஓகே, அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் வந்து மெயினா அரைக்கிற ஐட்டம். இதுல என்னென்ன ஐட்டம் இருக்குனாக்கா இன்கிரீடியன்ஸ் சொன்னீங்களாக்கா சோப்பு, சின்ன வெங்காயம் ஒரு 10-15 வெங்காயம், அப்புறம் சிராய் ஒரு துண்டு, ஒரு துண்டாய் ஒரு 10 துண்டா வெட்டி வச்சிருக்கிறேன். தென் அப்புறம் ஒர்க்ராஸ் 2 பிஜி, அப்புறம் நம்மளோட இஞ்சி வந்து ஒரு பெரிய துண்டு. ஏன்னா இது மொத்த கோழினால பயன்படுத்தினால இஞ்சி கூட கொடுப்போம். அப்புறம் லெங்குவாஸ் வந்து ஒரு துண்டு. தென் அப்புறம் பூண்டு வந்து ஒரு 10-15 பல்லு பூண்டு. ஊசி மிளகா வந்து ஒரு 5 மிளகா. அது ஒரு போட்டு கம்பேர் இன்னைக்கு போட்டுருக்கேன். இங்க வந்து உரப்பு சாப்பிட்டு குறைவா இருக்கனால 5 மிளகா. அப்புறம் பச்சை மஞ்சள் வந்து ஒரு 3 துண்டு பச்சை மஞ்சள். இதெல்லாம் போட்டு பிளாண்ட் பண்ண போறோம். லாஸ்ட் வந்து ஒரு 15 பட்டை மிளகா வந்து குக்கர்ல போட்டு ஊற வச்சிருக்கோம். இப்ப இந்த இன்கிரீடியன்ஸ் எல்லாத்தையும் போட்டு பிளான் பண்ண போறாங்க. ஏன் அவங்க பிளான் பண்றதுக்குள்ள நான் வந்து வேற என்ன ஜாமான் நான் ஷேர் பண்றேன். ஓகே, ஒரு தேங்காய் வந்து பாதி தேங்காய் வந்து பால் எடுத்து வச்சாச்சு. இதுக்கான பால் எடுத்து வச்சிட்டோம் சந்தானு. பாதி தேங்காய் வந்து பெருசி வச்சிருக்கோம். சொந்த மாதிரி வாங்கல, கடையில வாங்கல. நம்ம ஃப்ராயில வறுத்தேன். ஃப்ராயில வறுத்துட்டு இடிகளை இடிச்சு பண்ணணும். முடிஞ்ச வரைக்கும் நம்ம சொந்தமா செஞ்சா ஆரோக்கியமா இருக்கும் இல்லையா? அதை தேங்காய் ஓகே, இப்போ வந்து நான் வந்து ஸ்டர் ஃப்ரை எப்படி கட்டணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இது பாருங்க, நான் ஏற்கனவே வந்து இந்த ஸ்டர் ஃப்ரைல வந்து நான் வந்து ஆன் பண்ணி வச்சுட்டேன். ஓகே, இப்போ நம்ம வந்து அந்த ரெண்டாவது வந்து அந்த இன்கிரீடியன்ஸ் எல்லாத்தையும் அரைச்சிட்டு அப்புறம் ஹியூமைஸ் பண்ணுவோம். ஹியூமைஸ் பண்றப்ப நம்ம என்ன பட்டன் யூஸ் பண்ணுவோம்னாக்கா ஸ்டர் ஃப்ரை பட்டன் யூஸ் பண்ணிட்டு ஒரு 20 மினிட்ஸ் செட் பண்ணிருக்கேன். சரிங்களா? புதுசா அந்த குக்கரை வாங்கிருக்கிறவங்க எப்படி செட் பண்ணாக்கா ஸ்டர் ஃப்ரைனா தாளிக்கிற பார்த்தேன். இங்க பாருங்க, ஸ்டர் ஃப்ரை கொடுப்போம். ஸ்டர் ஃப்ரைல நீங்க டைம் வந்து நீங்க இறக்கலாம். மைனஸ் கொடுப்பாங்க. மைனஸ்னா இறக்குறது, பிளஸ்னா இன்க்ரீஸ் பண்றது. உங்க டைம் வந்து யூஸ் பண்ணுவீங்க.
நான் வந்து ஒரு 20 மினிட்ஸ் வச்சு ஸ்டார்ட் பண்றதும் கேன்சல் பண்றது ஒரே பட்டன் தான். மறுபடியும் நான் என்ன சொன்னாக்கா சர்வ் ஃப்ரை சூஸ் பண்ணிட்டு 20 மினிட்ஸ் தென் ஆன் சும்மா ஆன் பண்ணி வந்து கறிப்பட்டை லவங்கப்பூ போடுறேன். மற்றபடி வந்து வேற என்ன ஜாமான் ரெடி பண்ணிருக்கனாக்கா டவுன் லிமப் ரோட் இது கண்டிப்பா வேணும். நம்ம ரெண்டாங்கு லிமப் ரோட் இல்லைன்னா ரெண்டாம் ஜாடியா வந்து வாசமே வராது. ரெண்டாம் டவுன் லிமப் ரோட் இருக்கு. அப்புறம் வந்து டவுன் லிமப் குஞ்சி அந்த பச்சை மஞ்சள் இலை, அப்புறம் வந்து மல்லித்தாள், கொத்தமல்லித்தாள். இது வந்து நம்ம ஆப்ஷன் தான். மற்ற வந்து சில பேர் போட மாட்டாங்க. ஆனா இது வந்து நம்மளோட இந்தியன் ஸ்டைல்ல கொஞ்சம் செய்யணும். அவங்க ஸ்டைல்ல செஞ்சோமா ரெண்டாங்க கொஞ்சம் இனிக்கும். நான் இனிப்பெல்லாம் இன்னைக்கு போடல. சில பேர் வந்து குழம்புலாக்கெல்லாம் சீனி எல்லாம் போடுவாங்க. இன்னைக்கு அதெல்லாம் நான் போடல. நம்ம ஸ்டைல செய்யணும். கண்டிப்பா நம்ம ஸ்டைல் செஞ்சா இன்னும் நல்லா இருக்கும் பாருங்க. சில பேருக்கு இந்த இனிப்பாக பிடிக்காது. கொத்தமல்லி வந்து ஆப்ஷன் தான். கருப்புலையும் ஆப்ஷன் தான். போடணும்னா போட்டுக்கலாம். இப்ப இதெல்லாம் ஓகே ஆச்சு. இப்ப வந்து எல்லாம் போட்டு கிண்டுறோம் பாருங்க. இது நல்லா வந்து எண்ணெய் திரண்டு வரணும். கொஞ்சம் நேரம் நல்லா துணி பண்ணிட்டோம்னா நம்ம கொஞ்சம் எண்ணெய் திரண்டு வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம கோழி பால் எல்லாம் ஊற்றி வேக வைக்கிற வேலைதான். வெந்துட்டுச்சுன்னா அதுக்கப்புறம் கடைசியா தான் நம்ம வந்து திருச்சி போட போறோம். இப்போது பாருங்க சுமிஸ் பண்றாங்க பாருங்க. தூமி பண்ற டைம்ல நம்ம என்ன செய்வோம், இட்லி வந்து அந்த பானையில ஊத்துவோம். இட்லி பானை எப்படி செய்யறது, இது முதல் கொஞ்சம் துமிஸ் பண்ணணும். துமிஸ் பண்ணனாதான் அந்த எண்ணெய் நாய் பண்ணும். மிஞ்சா பிச்சா மிஞ்சா சொல்லுவாங்களே, அது செஞ்சா அது பிச்சா மிஞ்சா கொஞ்சம் ஆனாதான் அந்த டேஸ்ட் நல்லா இருக்கும். சில பேர் வந்து எல்லாம் ஒன்னா போட்டு செட் பண்ணிடுவாங்க. அப்படியும் செய்யலாம் சரிங்களா. சோ நம்ம வந்து கொஞ்ச நேரம் துமிஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கோழியை போடலாம் அப்படின்னு சொல்லி. இப்ப வந்து அவங்க என்ன செய்ய போறாங்கன்னாக்கா, இப்ப வந்து இட்லிக்கு இந்த கால்ல வைக்கிறோம். அந்த காட்டுங்க இந்த மாதிரி கக்கி, அது மாதிரி கக்கி வச்சுங்க. தண்ணி வந்து வச்சுட்டு தண்ணி இதுக்குள்ள வச்சிருக்கோம். எவ்வளவு வச்சிருக்கோம்னாக்கா ஒரு சொல்லுவாங்க ஒரு 500 ml தண்ணி ஊத்திருக்கோம். அவ்வளவுதான், ரொம்ப ஊத்தல. இட்லி தட்டு வந்து உள்ளுக்கு வைக்கிறோம். அப்படி இட்லி தட்டு எண்ணெய் வைக்கிறேன். அதுல கொஞ்சம் பூசணும். நான்ஸ்டிக் தான், பட் இருந்தாலும் எண்ணெய் பூசணும். இல்ல பரவாயில்ல, இது பண்ணும் ஸ்டீம் தானே. நம்ம ஸ்டீம் பண்ண போறோம். அவங்க வந்து இட்லி ஊத்துறாங்க. அந்த இதுல வந்து நீங்க பாக்கலாம், பூட்டு திறந்திருக்கு. பூட்டு திறந்திருக்கு, லாக் பண்ணிருக்கோம். இந்த திறந்து இருக்குது இல்லைங்களா, இது வந்து கரெக்டா அந்த அலைன் பார்க்கணும், மீட் பண்ணணும். கரெக்டா மீட் பண்ணிட்டு தான் நீங்க லாக் பண்ண முடியும். இது பாத்துக்கணும். சில பேருக்கு அது சாத்த தெரியாது, எப்படி சாத்துறது அப்படின்னு. சோ இது வந்து ஆஃப் பண்ணுங்க. ஸ்டர் ஃப்ரைல ஆஃப் பண்ணுங்க.
பண்ணிட்டு ஸ்டீம் இட்லி அவிக்க போறோம். 5 மினிட்ஸ் வச்சிருக்கோம். ஏன்னா ஏற்கனவே அந்த தண்ணி வந்து கொதிக்க வச்சாச்சு. ஏற்கனவே வந்து இதுக்குள்ள தண்ணி வந்து ஒரு குலை தண்ணி ஊத்திட்டே கொதிக்க வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து அந்த கக்கிலாம் வச்சுட்டு அந்த இட்லி தட்டு உள்ளுக்கு வச்சு மாவு ஊத்துறோம். எடுக்கிறப்ப எப்படி எடுக்க போறோம் அப்ப நீங்க பாருங்க நாங்க எப்படி எடுக்கிறோம்னு. இப்போ வந்து எண்ணெய் இன்னும் கொஞ்சம் ஊற்றணும். எண்ணெய் ஊற்றணும். ரெண்டாங்க கொஞ்சம் எண்ணெய் இருக்கணும். அப்பதான் வந்து அந்த வாசம் அந்த நல்ல எண்ணெய் திரண்டு வரும். இந்த மசாலா எல்லாம் கொஞ்சம் நம்ம தூமிஸ் பண்றப்ப கொஞ்சம் உப்பு போட்டுக்குங்க. அந்த மசாலா கொஞ்சம் டேஸ்டா வரும். இதை வந்து துமிஸ் பண்ணிட்டு கோழி வந்து அதுக்குள்ள போட்டுட்டு ஒரு 30 நிமிஷம் செட் பண்ணிடுவேன். ஓகேங்களா? செட் பண்ண பிறகு கோழி வெந்துரும். இது முட்டை கோழி. ஐயம் சில பேர் வந்து ஐயம் கம்போங்களையும் செய்வாங்க. ஐயம் பண்டார் இருக்குல்ல, ஆஸ்திரேலியா கோழி வந்து ஐயம் பண்டார் சொல்றாங்க. இப்ப ஆஸ்திரேலியா கோழிலையும் செய்யலாம். இப்ப யாருமே வந்து எனக்கு தெரிஞ்சு சில பேர் அந்த ஐயம் கம்போங் அந்த ஐயம் துவ வந்து சாப்பிட்டு பழக மாட்டேன்றாங்க. அது பிடிக்க மாட்டேது அவங்களுக்கு. இப்போ உள்ள ஜெனரேஷன்லாம் பழைய ஆள்லாம் வந்து தெரியும். கோழி ரெண்டாங்கன்னா அந்த ஐயம் தூளை தான் செய்வாங்கன்னு. அதான் அதோட டேஸ்ட் ருசியா இருக்கும். கோழி ரெண்டாங்கலாம் வந்து அன்னைக்கோட மறுநாள் தான் ருசி. இந்த அரைச்ச சாந்தெல்லாம் மிச்சம் இருந்துச்சுல, அதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி எல்லாம் கலந்து அதுல போட்டிருக்கேன். வேற ஒண்ணும் இல்லை, எக்ஸ்ட்ரா இது நான் போடல. இது பண்ண வரைக்கும் கொஞ்சம் என்னென்ன சாப்பிட்டாங்க. இது வந்து நிறைய பேர் வாங்கி வச்சிருக்கீங்க கண்டிப்பா. இதுல வந்து மெயினா வந்து ஏன் அந்த மாதிரி ப்ரெஷர் குக்கர் வாங்குறாங்கனாக்கா நம்மளுக்கு சீக்கிரமா வந்து வேகணும். இது குறிப்பா பருப்பு, பாசப்பயிறு, மட்டனு ஸ்டீம் பண்ணும்போது சத்தம். ஓகே, நம்ம வந்து நார்மலி இந்த ஸ்டீம் யூஸ் பண்றப்ப ஸ்டீம் பண்ண யூஸ் பண்றோம்னா ஒன்ஸ் அந்த சூடு ஏறின பிறகு அது அந்த மாதிரி சவுண்ட் கொடுக்கும். இந்த மாதிரி சவுண்ட் கொடுக்கும். இந்த மாதிரி சவுண்ட் கொடுத்தா நீங்க பயப்படாதீங்க. ஆக்சுவலி ஒண்ணும் இல்லை. இந்த மாதிரி சவுண்ட் கொடுக்கும். டிடி டிடி சத்தம் கொடுக்கும். ஆனா இன்னும் ஸ்டீல் 5 நிமிஷம் இருக்கு, இன்னும் டைம் ஆகல. ஸ்டீம் மட்டும் அப்படிதான். ஓகே, வேற என்ன செய்யலாம்? நான் சொன்ன மாதிரிதான் நார்மலி இந்த குக்கர் வாங்குறவங்க பட்ஜெட் செய்யலாம். பட்ஜெட் செஞ்சு கட்டிருக்கோம். பட்ஜெட் வந்து பொதுவா பட்ஜெட் வந்து நம்ம ஊற வச்சு அதை ஸ்டீம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பாவு காசி எல்லாம் அந்த பட்ஜெட்டோட ப்ராசஸ் பார்க்க போனாக்கா ஒரு 2 hours 3 hours ஆயிரும் ப்ராசஸ். அது ரொம்ப நம்ம கஷ்டப்பட்டு கிண்டிக்கிட்டு இருப்போம். நல்லா இருக்கும், ருசியா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும் பட்ஜெட். ஆனா இதுல நாங்க எப்படி செய்வோம்னா, இதுல
புழுட அரிசி ஊற வச்சிருவோம். ஒரு ஹவர் தான் ஊற வச்சிருப்போம். ஊற வச்சுட்டு அப்புறம் புழுட அரிசி, தேங்காய் பால், கருப்பு சீனி, டவுன் பண்ணாது எல்லாம் ஒண்ணா போட்டுட்டு அது தண்ணி கணக்கா ஊத்திட்டு நீங்க செட் பண்ணிடுவோம். 5 நிமிஷம் செட் பண்ணிடுவோம். அது புழுட அரிசியோட எல்லாம் கரெக்டா வெந்துடும். அதுக்கப்புறம் ஸ்டர் ஃப்ரைல கொஞ்ச நேரம் நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் நல்லா கிளறி கொண்டு வருவோம். அந்த மாதிரி செய்யறப்ப அந்த பாவு நல்லா இறுகி அழகா புழு ரெடி ஆயிடும். பிளஸ் மைனஸ் பாத்தீங்களாக்கா 10-15 நிமிஷம் தான் ஒரு புழு ரெடி ஆகும். ரொம்ப ஈஸியா இருக்கும். பலகாரங்கள் சொன்னாக்கா பல விதமான பலகாரங்கள் செஞ்சிருக்கோம். கேசரி, வஜிட்டு, அப்புறம் கேண்டி, இந்த மாதிரி என்னெல்லாம் இனிப்பு பலகாரம் செய்ய முடியுமா எல்லாமே இதுல செய்யலாம். ரொம்ப ஈஸி. ஏன்னா நான்ஸ்டிக்னால ரொம்ப ஈஸியா இருக்கும். அப்புறம் வந்து இந்த மாதிரி மெயின் ஐட்டம்னா ரெண்டாங்க, ஆட்டரிசி வறுவல், ஆட்டரிசி கரைக்கிறது, சிக்கன் வறுவல், கோழி கரைக்கிறது, சாம்பார் கறி வைக்கிறது, எல்லா சமையல் இதுல செய்யலாம். நீங்க பாக்கலாம் இங்க எல்லா மெனு இருக்கா இல்லையா? என்னென்ன பட்டன் இருக்கு பாத்தீங்களா? ரைஸ் மெனு இருக்கு. அப்புறம் மல்டி கிரெயின்னாக்கா ரைஸ்னா எல்லாம் ரைஸ் தான். நீங்க என்ன ரைஸ் ஆக்கணும் அது ரைஸ் வந்து பாய்ப்பீங்க. மல்டி கிரெயின் வந்து தானிய வகைகள், பருப்பு வகையெல்லாம் வேக வைக்கிறது, கச்சா பருப்பு எல்லாமே நீங்க தானிய வகை யூஸ் பண்ணீங்கன்னா மல்டி கிரெயின். தென் போரேஜ் வந்து சோறு கஞ்சி வைக்கிறதுக்கு இந்த போரேஜ் யூஸ் பண்ணுவீங்க. ஸ்டீம் அதை நான் காமிச்சிட்டோம். ஸ்டீம் பண்ணி வந்து இட்லி ஸ்டீம் பண்ணி காட்டுறோம். ஸ்டீம்னா என்னெல்லாம் ஸ்டீம் பண்ண போறீங்க? கோழில இருந்து, மீன்ல இருந்து, சையூர்ல இருந்து என்ன ஸ்டீம் பண்ணாலும் நீங்க இதை பயன்படுத்தலாம் இந்த உண்மை. அதுக்கப்புறம் கீழே வந்து ஸ்லோ குக் போட்டிருக்கு. ஸ்லோ குக் வந்து நார்மலி வந்து சூப் வகைங்க சமைக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்துவோம். கோழி சூப்பு, நாட்டுக்கோழி சூப்பு, மட்டன் சூப்பு, இந்த மாதிரி சூப் வகைகளை செய்யறதுக்கு அந்த ஸ்லோ குக்கர் செஞ்சோமா அதோட சுவை இன்னும் கொஞ்சம் வேறுபட்டு சொல்லுவாங்க, இன்னும் ருசியா இருக்கும். ஏன்னா அது ஸ்லோவா வேகிறதுனால ஒவ்வொரு கணக்குல வேகும். 10 ஹவர், 5 ஹவர், 12 ஹவர் அப்படின்னா ஒவ்வொரு கணக்குல அது வேகும். அதெல்லாம் வந்து அந்த டேஸ்டா இருக்கும். அப்புறம் சூப் வகைங்க, என்ன சூப் நீங்க செய்யலாம். கோழி சூப்பு, சைவ சூப்பு, என்ன சூப் வேணா நீங்க சூப் போர்டர் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். தென் மீட், இந்த மாதிரி வந்து கோழி ஆக்கிறதுக்கு, மட்டன் ஆக்கிறதுக்கு வந்து நீங்க வந்து இந்த மீட் பட்டன் யூஸ் பண்ணணும். தென் கேக், இதுல கேக்கும் செய்யலாம். பட்டர் கேக் வந்து சாக்லேட் கேக் வந்து நீங்க கேக்கும் செய்யலாம். கேக் மெனு. தென் லோ ப்ரெஷர் வந்து லோ ப்ரெஷர்ல சோறு ஆக்கலாம். லோ ப்ரெஷர்ல வந்து நீங்க சைவ சூப் செய்யலாம். லோ ப்ரெஷர் கூட நீங்க நிறைய விஷயத்துக்கு பயன்படுத்தலாம். அது வந்து ஹை ப்ரெஷர்ன்றது வேகமா சீக்கிரமா வேவிக்கிறது, லோ ப்ரெஷர் வந்து கொஞ்சம் மெதுவா வேவிக்கும். மற்றபடி வந்து ஸ்டிர் ஃப்ரை உங்களுக்கு தெரியும். ஸ்டிர் ஃப்ரை வந்து நீங்க என்ன சொல்லுவாங்க, இந்த மாதிரி தாளிக்கணும். தாளிக்கிறதா ஸ்டிர் ஃப்ரை சொல்லுவாங்க. அப்புறம் இங்க மேனுவலா இருந்துச்சு பாத்தீங்களா? இங்க பாத்தீங்களா இங்க மேனுவல்னு ஒண்ணு இருக்கு. இதுல கூட நீங்க மேனுவலா பாய்க்கலாம். மேனுவலா நீங்க 10 நிமிஷம் 15 நிமிஷம் பாய்க்கலாம். ஓகேங்களா? சோ நான் வந்து இப்ப ஸ்டிர் ஃப்ரைலயே நான் வந்து ஸ்டிக் பண்ணிருக்கேன். ஆல்மோஸ்ட் வந்து அந்த ஒரு மாதிரி உண்மைஸ் ஆயிடுச்சு. இப்ப நம்ம கோழி போடுவோம். ஏன்னா அந்த வாசம் வந்துருச்சு. எங்களுக்கு வாசம் தெரியும், உங்களுக்கு தெரியாது, மன்னிச்சிருங்க. எல்லாம் சுத்தம் பண்ணி கிளீன் பண்ணி கொண்டாந்துட்டேன். இதெல்லாம் ஆட் பண்ற வேலை தான். இப்ப இதுல வந்து உப்பு இன்னும் கொஞ்சம் போட்டுட்டு ஓகே, இது 2வது பால் 1வது பால் எல்லாம் ஒண்ணா ஊத்துறோம். முட்டைக்குள்ள வேகும்ல. இப்ப இதுல நம்ம வந்து நார்மலி வந்து இந்த குக்கர்ல வேக வைக்கிறதுக்கு ரொம்ப தண்ணி தேவைப்படாது. ஒரு 1/2 கப் தண்ணியிலேயே அந்த கோழி கரெக்டா வெந்துடும். சோ நம்மளோட என்ன செய்யனாக்கா டவுலிமா பூரோ இது உப்பு இன்னும் கொஞ்சம் போடுறாங்க. சில பேர் வீட்டுல வந்து அஜினமோட்டோ பாய்ப்பீங்க, சில வீட்டுல பாய்க்க மாட்டீங்க, பிரச்சனை இல்லை. பாய்க்காதவங்க அஜி போட வேண்டாம், பாய்க்கிறவங்க நீங்க போடலாம், அது தவறு கிடையாது. எனக்கு கேட்டாக்க அஜினமோட்டோ நோ குட் ஃபார் ஹெல்த். பட் சில சாப்பாட்டுக்கு அது வந்து போட்டா டேஸ்டா இருக்கும். என்னடா கனிய அஜினமோட்டோ பாய்க்க சொல்றாங்க, தப்பா நினைச்சுக்காதீங்க. சில உணவுக்கு போட்டா அவசியம் நல்லா இருக்கும், போடணும்னா பிரச்சனை அது உங்க இஷ்டம். அதுக்கு பதிலாக நீங்க வந்து சீனி ஆட் பண்ணிக்கீங்க. சீனி ஆட் பண்ணா அந்த டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். போட்டாச்சா? எல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து கேன்சல் பண்ணிட்டு இப்போ வந்து அவங்க வந்து மூடுறாங்க.
மாதிரிதான் மூட்டுறது வந்து சக்தி பாருங்க மாதிரிதான். இப்ப வந்து அது திண்டம் அது வந்து புஷ் ஆஃப் பண்ணும். ஏன் தெரியுங்களா? பானை சூடா இருக்கு. அப்ப நீங்க வந்து ஸ்டீம்ல வைக்கணும். வச்சுட்டு நீங்க லாக் பண்ணிட்டு தென் 30 நிமிஷம் வீட்டுல. ஓகே, நான் 30 நிமிஷம் வைக்கிறேன். ஏன்னா முட்டை கோழினால 30 நிமிஷம் வைக்கிறேன். சண்டமா ஆன் பண்ணிக்கணும். ஒரு 25 நிமிஷத்துல நான் அப்புறம் திறந்து பாக்குறேன் எப்படி வருதுன்னு. ஓகேங்களா? சோ இப்போ வந்து இட்லி ரெடி ஆயிடுச்சு போல, சத்தம் கொடுத்துட்டு ஓகே. இந்த மாதிரி ஸ்டீம் இப்படிதான் ரிலீஸ் பண்ணணும். நீங்க பாக்குறாங்க அவங்க எப்படி பாத்தீங்களா அழகா ஸ்டீம் ரிலீஸ் பண்ணாங்க. சோ இட்லி ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆவி நீராவி இந்த மாதிரி இதை வச்சுக்கிட்டு தான் நீங்க அதை எடுக்கணும். ஓகே, இருங்க நான் எடுக்கிறேன். இப்ப ஏதாவது ஆற விட்டுட்டு அப்ப அழகா வரும். கொஞ்ச நேரம் ஆறட்டும். அப்ப நம்ம ரெண்டாவது ஈடு ஊற்றுவோம். செகண்ட் ஈடு நம்ம ரெண்டாவது இடத்துல சட்டை மத்த விட்டு வச்சுருங்க. மாவு இந்த மாதிரி நீங்க வந்து இட்லி அவிக்கிறதுக்கு புட்டு அவிக்க எல்லாமே இது மல்டி யூஸா இது யூஸ் பண்ணலாம். நம்மளோட ப்ரெஷர் குக்கர். அன்லாக் தென் லாக் பண்ணுங்க. நான் பானை சூடா இருக்கிறப்ப நீங்க லாக் பண்றதுப்ப புஷ் ஆஃப் பண்ணும். இந்த மூடி உங்களால மூட முடியாது. அப்ப நீங்க என்ன செய்யணும், இந்த நாப் வந்து ஸ்டீம் மோட்ல வச்சுட்டு அப்ப நீங்களோ சாப்பிட்றப்ப சாத்திக்கும். இந்த நாப் வந்து ஸ்டீம் மோட் வைக்கணும். ஏன்னா வந்து பானை சூடா இருக்கு, தண்ணி உள்ளுக்கு சூடா இருக்கனால அதை வந்து அந்த நீராவி வந்து மேல ஏறப்ப புஷ் பண்ணும். உங்களால அந்த மூடியை மூட முடியாது. அதுக்குதான் இந்த ஸ்டீம்ல வச்சுக்கிட்டே வந்து நீங்க மூடிடணும். அதுக்கப்புறம் வந்து ஸ்டீம்ல வைக்கலாம். இப்ப நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்டீம் ஒன்று பாய்க்கிறப்ப உங்க நோக்கு வந்து ஸ்டீம் மீட் பண்ணலாம். ஸ்டீம்ல வைக்கணும். கேக் செய்யறப்ப ஸ்டீம்ல அந்த நோக் தான் நோப்னு சொல்லுவாங்க. இந்த நோப் வந்து கேக் செய்யறப்ப ஸ்டீம் மோட்ல வைக்கணும். ஸ்டீம் செய்யறப்ப ஸ்டீம் மோட்ல வைக்கணும். சரிங்களா? சோ இப்ப மறுபடியும் நம்ம ஸ்டீம் பண்ணுவோம். இதோட குக்கர் என்ன ஸ்பெஷல்னா, ஃபர்ஸ்ட் டைம் நீங்க என்ன டைம் செட் பண்றீங்களோ 5 மினிட்ஸா, அது செகண்ட் செய்யறப்ப அது 5 மினிட்ஸ் தான் காட்டும். ஓட்டும். பழைய குக்கர் உங்களுக்கு வந்து அப்படி இல்லை. ஒவ்வொரு தடையும் நீங்க பிரஸ் பண்றீங்க. பழைய குக்கர் வச்சிருப்பீங்க, நீங்க ஒரு தடையும் வந்து ஒவ்வொரு தடவை ஸ்டீம்னாக்கா 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் ஒவ்வொரு தடையும் நீங்க பிரஸ் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அப்ப இந்த புதிய குக்கரோட பெஸ்ட் அட்வான்ஸ் என்னன்னாக்கா, ஒன் டைம் நீங்க 5 மினிட்ஸ் அப்படிங்களா, மறுவாட்டியும் அது 5 மினிட்ஸ் தான் காட்டும். அன்லெஸ் நீங்க மாத்தினாதான். இப்ப நான் ஒரு எக்ஸாம்பிள் வந்து நான் கேன்சல் பண்றேன். கேன்சல் பண்றதும் ஆஃப் பண்றதும் எல்லாம் ஒரே பட்டன் தான். இந்த ஒரே பட்டன் தான் நடுவுல இருக்கும். அதுல வந்து கேன்சல்னு போட்டிருக்கோம். வார்ம் ஆஃப் கேன்சல்னு எழுதியிருக்கும். இது ஒரு பட்டன் தான் நீங்க வந்து ஆஃப் பண்றதும் ஆன் பண்றதும். சில பேருக்கு அது தெரியாது, ஆஃப் பட்டன் இல்லைன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ வந்து நான் ஸ்டீம் வந்து யூஸ் பண்றேன். நான் வந்து இன்க்ரீஸ் பண்ண போறேன்னாக்கா 6 நிமிஷம்னா 6 ஹவர்ஸ் மாறிடும். இதுதான் இன்க்ரீஸ் பண்றது. இது வந்து குறைக்கிறது, மைனஸ் வந்து குறைக்கிறது. ஏன்னா 5 நிமிஷமே ஸ்டிக் பண்ணிருக்கிறேன். ஏன்னா அது வந்து 5 நிமிஷம் வெந்துருச்சு. நம்ம இட்லி வந்து வெந்துருச்சுங்கம்மா. ஓகே. அதுக்கு முன்னால நான் வந்து கொஞ்சம் ஜூஸ் எல்லாம் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்றேன். நம்மளுக்கு தீபாவளி வருதா இல்லையா, அது வேகிறதுக்குள்ள நம்ம வந்து கொஞ்சம் ஜூஸ் பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன்.
எம்ஏல வந்து எல்லாருக்கும் தெரியும், நிறைய பேருக்கு ஜூஸ் வாங்கியிருப்பீங்க தெரியும். இந்த ஒரு ஜூஸ் இது என்னன்னாக்கா